நகரத்தின் பரபரப்பில் இருந்து தப்பித்து இயற்கையின் மடியில் அமைதியாக இளைப்பாற ஒரு இடம் தேடுகிறீர்களா? இதோ உங்களுக்காக காத்திருக்கிறது திண்டுக்கல்லின் ஒரு மறைந்திருக்கும் பொக்கிஷம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் எழில் கொஞ்சம் சூழலில் அமைந்துள்ளது இந்த அழகிய அய்யனார் ஃபால்ஸ். பசுமையான காடுகளும் பாறைகள் நிறைந்த பாதைகளும் உங்களை ஒரு புதிய உலகிற்கே அழைத்துச் செல்லும். அருவிக்கு செல்லும் வழியில் கரந்த மலையை காக்கும் அய்யனார் கோவில் உள்ளது. இங்கிருக்கும் அய்யனார் மிகவும் சக்தி வாய்ந்தவர். குறிப்பாக மழை காலங்களில் பாறைகளின் வழியாக ஆர்ப்பரித்து கொட்டும் இந்த நீர்வீழ்ச்சியின் அழகு கொள்ளை அழகு. குளிர்ந்த நீரில் நனைந்து இயற்கையின் புத்துணர்ச்சியை அனுபவிக்க இது ஒரு மிகச்சிறந்த இடம். அதிக கூட்ட நெரிசல் இல்லாத அமைதியான சூழல் இங்கே நிலவுவதால் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் நேரத்தை செலவிட இது ஏற்றது. திண்டுக்கல் பக்கம் சுற்றுலா வந்தால் இந்த இயற்கை எழில் மிக்க அய்யனார் ஃபால்ஸை பார்க்க தவறாதீர்கள். இயற்கையை நேசிப்பவர்களுக்கு இது ஒரு சொர்க்கம். இது போன்ற AI வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போங்க.